ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மைக்கோட அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு யூடியூபராக இந்த மைக்கில் உங்களுக்கு குறைந்த பட்ஜெட்டில் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மைக் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா மைக் எப்படி வாங்கணும்னா, டிஆர்எஸ் பின் ப்ளக் வாங்காதீங்க, டிஆர்ஆர்எஸ் ஆடியோ ப்ளக் வாங்க. அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 2 கோடு இருக்குது வாங்காதீங்க, அதாவது 3 கோடு இருக்கிறது வாங்குங்க. அப்போ தான் சிறந்த மைக் இருக்கும். எதுக்குன்னா மைக்ரோஃபோன், கிரவுண்டு, லெஃப்ட் அண்ட் ரைட் ஆடியோ அண்ட் லெஃப்ட் ஆடியோ, அப்போ தான் 2 பக்கம் உங்களுக்கு கேட்கும். இது வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக் எனக்கு இப்படி தான் வந்துச்சு. இந்த மைக்கோட விலை 250 ரூபா. பேக்கை பிரித்து உள்ளே பார்த்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு மைக்கே கொடுத்துருக்காங்க. இந்த மைக் நான் ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு ஒரு 6 நாள் ஆச்சு எனக்கு. பிரித்து உள்ளே பார்த்தோம்னா ஸ்ட்ரெயிட் நமக்கு மைக் கொடுத்துருக்காங்க. அதோடு நமக்கு ஒரு கிளிப்பும் கொடுத்துருக்காங்க காலரில் மாட்டி பேசுறதுக்காக. காலர் நல்லா மாட்டி பேசினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி டிஆர்ஆர்எஸ் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே மைக் மேலே ஒரு ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா ரொம்ப காற்றடிச்சா, அதாவது நாய்ஸ் உள்ளே கேட்காம இருக்க, அது இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணலாம். ஆனால் நாய்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த ஸ்பாஞ்ச் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயரோட லென்த்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர் நல்லா குவாலிட்டியாகவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஒயரோட லென்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஆனால் 250 ரூபாய்க்கு இது ஜாஸ்தி தான். இந்த கிளிப்பை நம்ம இதில் மாட்டிடலாம் அப்படின்னு. கிளிப்பை மாட்டியாச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக காலையில் மாட்டிக்கலாம். இந்த ஒயரோட லென்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மீட்டர் வரும். சரி, இதோட இப்போ எப்படி டெஸ்டிங் பண்ணி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மைக் இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ என் வாய்ஸ் எப்படி கேட்குது, பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் எப்படி கேட்குது அப்படின்னு நல்லா பார்த்து கேட்டுக்குங்க. இப்போ எதுவுமே பண்ணல, என்னோடய அடாசிட்டியை நாய்ஸ் ரெடியூஷன் பண்ணல, எதுவுமே பண்ணல. டைரெக்டாக என் ஃபோன்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மைக் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணல. ஸ்ட்ரெயிட்டாக மைக் மட்டும் மொபைல் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வாய்ஸ் எப்படி இருக்குது, பின்னாடி பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் வருதா இல்லையா அப்படின்னு பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த மைக் இன்செர்ட் பண்ணல. ஆனால் நான் பேக்ரவுண்ட் நாய்ஸ் மட்டும் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். முன்ன இருந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணதுக்கும் இப்போ இருக்கிற ஆடியோக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் மைக்கே இல்லாமல் 2 நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணாமல் முன்ன சவுண்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மைக் பண்ணல, ஆனால் நான் நாய்ஸ் மட்டும் ரெடியூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மைக் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். முன்ன மைக் இன்செர்ட் பண்ணதுக்கும் இப்போ இருக்க டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போ மைக்கும் இன்செர்ட் பண்ணியிருக்கேன், நாய்ஸும் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். முன்ன இருந்ததுக்கும் இப்போ என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நல்லா பாருங்கள். பேக்ரவுண்ட் வாய்ஸ் நல்லா கேட்குதா இல்லை என்னோடய வாய்ஸ் நல்லா கேட்குதா அப்படின்னு பாருங்கள்.